இது வந்து ஸ்கின் டாக்டர் கிட்ட பார்த்தா ஹார்மோன் இம்பேலன்ஸ், அதனால தான் இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆச்சு. அப்புறம் இங்கே வந்தது. அதுக்கப்புறம் எனக்கு டூத் பெயினும் ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா எனக்கு எல்லாமே இந்த சைடில் இஷ்யூவாக இருக்குது. இயரு, டூத்து, இந்த வாய், கை எல்லாமே இந்த சைடில் தான் இஷ்யூவாக இருக்குது. இந்த இடம் ரொம்ப டைட்டாக இருக்குது. even left is a bit tighter but right is more tighter, and again possibly you are doing this half a day, like after system work of day. so more or less sitting now more like that. But let's check your movements madam. Is trouble இருக்கா? இல்ல trouble இருக்கா? இல்ல. Right side turning, left side turning. ரைட்டில் மட்டும் டர்ன் பண்ணும்போது காது கொஞ்சம் சவுண்ட் பண்ணி sideways bending. இந்த சைடு bending. இந்த சைடு மினிமலாக தான் இருக்குது. குவிக்லி செக் திஸ் மசில். இதெல்லாம் செம்ம டைட்டாக இருக்குது. பெயின் தெரியுதா? இந்த பெயின் தானே வருது உங்களுக்கு?